ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூவிஸில் ஃப்ரேமில் வர டோர் சவுண்ட், ஃபுட் ஸ்டெப் சவுண்டை ரெக்கார்ட் பண்ணுற சவுண்ட் எஃபெக்ட் செட்டர்ஸ் லைக் ஃபாலி ஆர்டிஸ்ட்னா யார், அதை பற்றி ஷார்ட் டெஃபினிஷனாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு மூவியில் அந்த ஷார்ட்டில் வர ஆம்பியன்ஸ் சவுண்டை தனியாக ஸ்டூடியோவில் அந்த சவுண்டாக பெர்ஃபார்ம் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸாக மூவிஸில் ஆட் பண்ண ஹெல்ப் பண்ணுறவங்க தான் ஃபாலி ஆர்டிஸ்ட். ஆம்பியன்ஸ் சவுண்ட்ஸ்னால் அந்த சீனில் வர சரௌண்டிங் சவுண்ட்ஸ் லைக் ஆக்டர் நடந்து போகிறாருன்னா அவரோட ஃபுட் ஸ்டெப், தென் கதவை திறக்கும் போது வர சவுண்டு, டிராஃபிக் நாய்ஸ் சவுண்டு, கன் ஷாட் சவுண்டு, தென் அந்த சீனில் என்னென்ன சவுண்டு தேவைப்படுதோ அதெல்லாம் தான். இந்த சவுண்டை ஃபிலிமிங் அப்போ அங்கே வர்ற ஏர் சவுண்டு, அன்பிரடிக்டபிள் நாய்ஸஸ்னால் எதிர்பார்க்குற சவுண்டில் ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த சவுண்டை ஸ்டுடியோவில் அந்தந்த சவுண்டுக்கு ஏற்ப இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சீனில் ஆக்டர் காஞ்ச இலை மேலே நடக்கிறாருன்னா அந்த சவுண்டை ஸ்டுடியோவில் ஒரு காஞ்ச இலை அல்லது ஒரு ஃபிலிம் ரோலை கசக்கி அந்த சவுண்டை ரெக்கார்ட் பண்ணுவாங்க. தென் அதைத்தான் படத்தில் சவுண்ட் எஃபெக்ட்ஸை ஆட் பண்ணுவாங்க. தென் இந்த சவுண்டை க்ரியேட் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணுறவங்கள ஃபாலி ஆர்டிஸ்ட்டுன்னு, அதை ரெக்கார்ட் பண்ணுறவங்கள ஃபாலி ரெக்கார்டிஸ்ட்டுன்னு, அதை எடிட் பண்ணுறவங்கள ஃபாலி எடிட்டர்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த மெத்தடை சவுண்ட் எஃபெக்ட் ஆர்டிஸ்டான ஜாக் ஃபாலி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ அவர் பேராலேயே ஃபாலி ஆர்டிஸ்ட்னு சொல்கிறாங்க. தென் இந்த சவுண்ட்ஸை ஸ்டூடியோஸில் எப்படி க்ரியேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ லிங்கை கொடுத்துருப்ப பாருங்கள். டியூ டு காப்பிரைட் இஷ்யூ அந்த வீடியோவை நான் போட முடியாது. அண்ட் இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஏதாவது சினிமா ரிலேட்டட் டாபிக் பற்றி ஷார்ட் டெஃபினிஷனாக பேசணுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். வேற ஒரு ஃபிலிம் இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தென் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.